அனைவருக்கும் வணக்கம். சாய்நதி சர்வீஸ் சேனல் மூலமாக நம்ம ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எப்படி பயன்படுத்துவது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்குவோம். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் மூவபிள், எங்கேயுமே எடுத்துகிட்டு போயிடலாம், எங்கே வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம என்ன பண்ணணும், டெய்லி தீயணைக்கும் கருவியின் முள் க்ரீன் கலரில் இருக்கா ரெட் கலரில் இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். ரெட் கலரில் இருந்தால் அது உள்ளே இருக்கிற பவுட்ரு இல்லைன்னு அர்த்தம், க்ரீன் கலர் இருந்தால் ஃபில்லாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கடைசியாக நம்ம எப்போ இன்ஸ்டால் பண்ணோம், திருப்பி நம்ம நெக்ஸ்ட் இன்ஸ்டாலேஷன் எப்போ பண்ண போகிறோம் இதுன்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நியர்பை ஃபயர் ஆஃபீஸோட ஃபோன் நம்பர் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் 3 மீட்டர் அளவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கணும். எவ்வளோ கேஜஸில் இருக்குது, 6 கேஜ் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். இது எல்லா வகையான ஃபயரும் அணைக்கிறதுக்கு பயன்படுமா அப்படின்னு பார்த்துக்கணும். அதாவது ஏபிசி கிளாஸ் ஏ, கிளாஸ் பி, கிளாஸ் சி. கிளாஸ் ஏன்னா மரம் பேப்பரு, கிளாஸ் பின்னா ஆயிலு, டீசல் பெட்ரோல் அந்த மாதிரி. கிளாஸ் சி அப்படின்னா எல்பிஜி சிலிண்ட்ரு, எலக்ட்ரிக்கல் ஃபயர். இது இந்த அனைத்து வகையான தீயை அணைக்கிறதுக்கு இது பயன்படுதான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஃபயர் அலாரம் அப்படின்றத மைண்டில் வச்சுப்போம். அதாவது ரேஸ் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஸ்னால் ரெசிக்யூ, ஏ ஃபார் அலாரம், சி ஃபார் கன்ஃபைன், இ ஃபார் எக்ஸ்டிங்யூஷர். அதாவது நம்ம எந்த இடத்துல ஃபயர் ஆயிருக்குன்னு பார்க்கணும், உடனே ஹெல்ப்புக்கு யாராவது ஒருத்தர் கூப்பிடணும், என்ன ஃபயர் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணணும், எக்ஸ்டிங்யூஷரை யூஸ் பண்ணணும். அதுதான் ரேஸு. பாஸ் அப்படின்னா எக்ஸ்டிங்யூஷரோட பின்னை ஃபுல் த பின், ஏம் அட் த பேஸ் ஆஃப் த ஃபயர், ஸ்குவைஸ் த ஹேண்டில், ஸ்வைப் சைட் டு சைடு. அதாவது நம்ம எக்ஸ்டிங்யூஷர் பின்னை எடுத்துட்டு ஃபயரோட அடிபாகத்தை எய்ம் பண்ணிக்கின்னு ஸ்குவைஸ் த ஹேண்டில், அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ஹேண்டில் அழுத்தி சைட் டு சைட் ஃபயருக்கு நம்ம இது பண்ணணும். இதுதாங்க நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்குன்னா ஃபயர் அலாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஸ் பாஸ் அப்படின்றத மறுபடியும் இன்னொரு டைம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபயர் அலாரம் அப்படின்னு நம்ம மைண்டில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர் ஃபார் ரெசிக்யூ, ஏ ஃபார் அலாரம், சி ஃபார் கன்ஃபைன், இ ஃபார் எக்ஸ்டிங்யூஷர், பி ஃபார் ஃபுல் த பின், ஏ எய்ம் அட் தி பேஸ் ஆஃப் த ஃபயர், எஸ் ஃபார் ஸ்குவைஸ் த ஹேண்டில், எஸ் ஃபார் ஸ்வைப் சைட் டு சைட். தேங்க்யூ ஸோ மச்.